இல்ல ஒரு புள்ளைங்க மண்டை விடுறோம் நாளைக்கு மண்டை விடுறதுக்கு மேல இருக்கா ஆமா சீக்கிரம் என்ன ஏன் சொல்லிட்டு இருக்கு ஹெல்மெட் அவன் நான் மண்டை வேலை பார்க்கறேன் அது அதான் மண்டை விடு வாங்க போய் கோட்டு மேலே இருக்கு கொஞ்சம் இறங்கி போனேன் மாதிரி அச்சமா தெரியுது மறுபடியும் வந்துட்டேன் அங்கே இருக்குங்களா அங்கே இருக்கு எல்லாம் சாப்பிட போய் ஒரு பிள்ளைங்க தெரியும் நல்லா சாப்பிட போய் பண்ணி இன்னைக்கு சாப்பாடு இருக்கிறது எங்கே போனா எல்லாமே தெரியலையா Nasi ayam telur ke ais. 8 ringgit 5 sen. Nari. Ambil kaya tak? Okey. Okey baik. Tengok mana kita? Enggak. Kaya. நல்லா படிச்சு தூங்குவாங்க ஆபீஸ்ல. நல்லா நீட்டா வச்சுக்காங்க. ஏனா? சும்மா நான் இது போறோம்ல. போடா. இங்க போடலாம் நிக்கலாம். சரி.